இன்றைக்கி நம்மக்கிட்ட iMac all-in-one பிசி நம்மக்கிட்ட வந்திருக்கு. ஸோ இதில் இஷ்யூ என்னென்னா கஸ்டமர் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாகி அப்படியே டிவைஸ் வந்து ஓஎஸ் கரெக்ட் ஆகிருக்கு. ஸோ ஓஎஸ் போட நம்மக்கிட்ட வந்துச்சு. ஸோ நம்ம அதை ஓஎஸ் போட ட்ரை பண்ணதில் அதில் ஓஎஸ் ரன் ஆகலை. ஸோ கழட்டி நம்ம ஹார்ட் டிஸ்கோட ஹெல்த்தை வந்து ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணுறோம். ஸோ ஹார்ட் டிஸ்க் வந்து டிடெக்டே ஆகலை. ஸோ கஸ்டமர் வந்து ஒரு 512 SSD அப்கிரேட் பண்ண சொன்னாங்க. ஸோ 512 SSD அப்கிரேட் பண்ணி ஐசிஆர் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி மேக் புக் எதனா ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம எடுத்துருவாங்க. பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.